வெடிப்பே இல்லாமல் நல்லா ரவுண்ட் ஷேப்பில் சூப்பராக குலாப் ஜாமுன் செய்யலாம். நான் இதுக்கு எம்டிஆர் பிராண்ட்லேருந்து ஒரு பேக்கெட் குலாப் ஜாமுன் மிக்ஸ் எடுத்திருக்கேன். இதில் காய்ச்சி ஆற வச்ச பால் இல்லைனா தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா சாஃப்டான மாவாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். நடுவில் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இதை ஒரு 15 நிமிஷம் ரெஸ்ட்டில் கொடுத்துடலாம். சர்க்கரை பாகுக்கு 1/2 கிலோ சர்க்கரை, 1/2 லிட்டர் தண்ணி சேர்த்து கொஞ்சமாக ஏலக்காயும் நசுக்கி சேர்த்து ஒரு 10 நிமிஷம் நல்ல பபிள்ஸ் வர அளவுக்கு கொதிக்க வச்சு எடுத்து வச்சிடலாம். இப்போ 15 நிமிஷம் கழிச்சு மாவை உள்ளங்கையில் கொஞ்சமாக நெய் தடவி நல்லா அழுத்தம் கொடுத்து இந்த மாதிரி உருட்டி எடுத்தோம்னா எந்தவித வெடிப்புமே இல்லாமல் அழகாக ரவுண்ட் ஷேப்பில் கிடைச்சிரும். எண்ணெய் நல்லா சூடான மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு பால்ஸாக எண்ணெயில் போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். ஃபுல்லாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் செய்யணும். அப்புறம் இந்த மாதிரி நம்ம கிளறிட்டே இருக்கணும். அப்போ தான் எல்லா சைடுமே கரெக்டாக ஒரே கலரில் கிடைக்கும். நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்ததும் எண்ணெயிலேருந்து எடுத்துட்டு அதை ஜீராவில் சேர்த்து ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சோன்னா சாஃப்டான சூப்பரான குலாப் ஜாமுன் ரெடி. அண்ட் எல்லாருக்குமே ஹாப்பி தீபாவளி.